வணக்கம். இப்பொழுது அமெரிக்காவினுடைய ஒரு முக்கிய பிரதான வீதி. வணக்கம். இப்பொழுது நான் அமெரிக்காவினுடைய ஒரு முக்கிய பிரதான வீதி நியூயார்க்கில் இருந்து கலிஃபோர்னியா செல்கின்ற 80வது பாதை இலக்கம் 80 நெடுஞ்சாலை. அதை நான் சென்று சந்திக்கப் போகிறேன். இப்பொழுது சாலை நெடுஞ்சாலை 15 இருந்து நான் ரூட் 80 என்று சொல்லப்படுகின்ற பாதை நெடுஞ்சாலை 80 அதை நோக்கி செல்ல போகின்றேன். இங்கே இது 3 வழிப்பாதை. இது ரூட் 15 நெடுஞ்சாலை 15. இதில் இருந்து ஒரு வெளிச்செல்கை எக்ஸிட், அதை எடுத்து ரூட் 80 நெடுஞ்சாலை இலக்கம் 80. இப்போ இதில் போட்டிருக்காங்க பாருங்க, ஜங்ஷன் 80 என்று சொல்லி. இந்த ஜங்ஷன் 80ல் ஏறும் பொழுது மிக அவதானமாக இருக்கணும். வாகனங்கள் எல்லா பக்கத்திலிருந்தும் வரும். நாங்கள் மிக அவதானமாக இந்த போட்டிருக்காங்க டெல்வியா வாட்டர் கேப்டன் பாதை நெடுஞ்சாலை 80. இந்த வளைவில் குறைஞ்சது 35 மைல் வேகத்தில் போக வேண்டும். அதுவும் பனிச்சறுக்கலான நேரங்களில் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். இந்த ஓரத்தில் பாருங்க, அப்படியே ஈரமாக இருக்குது. அது ஐஸ், பிளாக் ஐஸ் என்று சொல்லப்படுறது. அதாவது பனி உறைந்து ஐஸ் பனிக்கட்டியாக இருக்கும். அப்போ அதில் வாகனம் போகும்போது கொஞ்சம் நீங்கள் கவனிக்க தவறுனா கூட சறுக்கல் விடும். இப்பொழுது இந்த ரூட் 80ல் நான் ஏற போகிறேன். ஏறும்போது 2 பக்கமும் பார்த்து, ஷோல்டர் பார்த்து, பின்னால் வாகனங்கள் வருகின்றதா என்று பார்த்து இந்த வாகனத்தை கொண்டு இதுக்குள்ள இறக்குறோம். இந்த கோட்டில் 60 மைல் வேகத்தில் இருந்து பிறகு 65 மைல் வேகத்துக்கு எடுக்க வேண்டும். இந்த போட்டிருக்காங்க ஸ்பீட் லிமிட் 65. 65 மைல் வேகம் என்று சொல்லும் பொழுது அது ஏறக்குறைய 110 கிலோமீட்டர் வேகம். இப்போ 110 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த பாதையில் போகணும். நான் இப்பொழுது 62 மைல் வேகத்தில் போய்கொண்டிருக்கிறேன். 110 கிலோமீட்டர் வேகத்தில் போகணும். வாகனங்கள் மிக முன்னால் இருக்க இந்த இதுக்குள்ள அப்போ அவருக்கு கொஞ்சம் இடம் விட்டு நான் ஓட வேண்டும். இதில் பெரிய நீள் வாகனங்கள், ட்ரக், பார ஊர்திகள், அந்த வாகனங்கள் தங்குவதற்கென்று சில இடங்கள் இருக்கின்றன. அந்த இடங்களில் அவர்கள் தங்கி ஓய்வெடுப்பார்கள். களைப்பாக இருந்தால் நித்திரை கொள்வார்கள். நித்திரை கொண்டு எழும்பி அவர்கள் தங்கள் பயணத்தை தொடர்வார்கள். இங்கே ட்ரக்கோர் ஆக்கள், சாரதிகள், ஓட்டுநர்கள் 2.5 மணி நேரத்துக்கு ஒருக்கா அவர்கள் தங்களுடைய வாகனத்தை பார்க்க வேண்டும். என்ன நிலையில் இருக்குது, எப்படி இருக்குதுன்றதெல்லாம் பார்க்க வேண்டும். அப்போ இப்படியான இடங்களில் தான் அவர்கள் அதை பார்ப்பார்கள். அவங்களுக்கு ஒரு தங்குமிடம். இந்த ரூட் 80ல் நான் இப்போ 60 மைல் வேகத்தில் தான் போய்கொண்டிருக்கிறேன். ஆக வேகமாக போக இல்லை. நான் 3 பாதை இருக்கின்றது. இது வேகம் குறைவாக நான் 65ல் போய்கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது என்னுடைய வழி செல்கிற இடம் மவுண்ட் ஆர்லிங்டன் ஹாவர்ட் புலவார்ட். இந்த இடம் தான் என்னுடைய வீட்டுக்கு போகக்கூடிய இடம். 30வது எக்ஸிட். நெடுஞ்சாலையில் மேற்கு நோக்கி செல்லும் பொழுது 30வது வழி பாதை எக்ஸிட் 30. அதில் நாங்கள் போகலாம். அதில் போய் நான் என்னுடைய வீட்டுக்கு செல்லக்கூடிய குறும்பாதைகள், சின்ன ஹைவேயில் ஓரளவுக்கான 50 மைல் வேகம், 40 மைல் வேகத்தில் ஓடக்கூடிய வேகம் மட்டுப்படுத்தப்பட்ட பாதைகளில் போகலாம். இதில் நீங்கள் 65லிருந்து 75 வரையில் ஓடலாம். 75க்கு மேலே நீங்கள் ஓடினீர்கள் என்றால் தான் நகர் காவலர்கள், வீதி காவலர்கள் உங்களை தடுப்பார்கள். தடுத்து அதிக வேகத்துக்கான ஹை ஸ்பீட் டிக்கெட்ஸ், அதிவேகத்துக்கான தண்டனை சிட்டைகளை தருவார்கள்.
அதை தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. இதுதான் நான் வாழ்கின்ற இடம். இந்த பக்கம் போனால் மவுண்ட் ஆர்லிங்டன், நாங்கள் அங்கேயும் இருந்து நாங்கள் பாருங்கள், எல்லாம் மலை தான், மலைப்பாங்கான ஒரு பிரதேசம், மலைகள் தான் எல்லா இடத்துலையும், நிறையவே மலை தான் இந்த இடம். இதுதான் மவுண்ட் ஆர்லிங்டன் புகையிரத நிலையம். நாங்கள் நியூயார்க் போகிறோம்னா இந்த புகையிரத நிலையத்துக்கு வந்து புகையிரதம் எடுத்து போகலாம். அதிகமாக நாங்கள் வாகனங்களில் போய் வரபடியால், முன்பு நான் வேலைக்கு செல்லுகின்ற காலங்களில் அதை பாவிப்பது அதிகம், புகையிரதம், பேருந்து போன்றவற்றை பாவிப்பது அதிகம். இப்பொழுது அந்த வேலை வந்து அங்கே நியூயார்க்கில் இப்போ குறைவு, நாங்கள் போகிறதில்லை. அப்போ நாங்கள் வாகனங்களில் தான் அதிகமாக செல்லுகின்றோம். நாங்கள் இது வந்து ஒரு தொழில் நிறுவனம், இங்கே ரீசைக்கிள் ஏரியா, இது வந்து ரீசைக்கிள் கோர்ன்னு இருக்குது. இந்த இடத்துல வந்து 50 மைல் வேகத்தில் தான் போகலாம், ஆகவே கவனமாக போக வேண்டும். இதில் வந்து நகர் காவலர்கள், வீதி காவலர்கள் அதிகம். ஒரு அமெரிக்காவில் வந்து நீங்கள் இப்பொழுது குறைந்த ஊதியமாக $17 கொடுக்குறாங்க. ஒவ்வொரு கடைகளில் வேலை செய்வதற்கு $17-18 கொடுக்குறார்கள். அதிலிருந்து நீங்கள் அதிகப்படியான சம்பளமாக உங்களுடைய கல்வித்தகமை, வேலை அனுபவத்தகமை, அதை கொண்டு நீங்கள் அதிகமான ஊதியங்களும் பெறலாம். $30, $50 மணித்தியாலத்துக்கு அது செய்கின்ற வேலைகளை பொறுத்தது. குறைந்தபட்சம் $17 கொடுக்குறார்கள். இது ஒரு பிஜே ஹோல்சேல். நாங்கள் இப்போ கொஸ்கோவுக்கு போனோமில்ல, அது மாதிரி இங்கே ஒரு பிஜே ஹோல்சேலும் இருக்குது. இது வழக்கமாக நாங்கள் வந்து மரக்கறி, காய்கறிகள் வாங்குகிற ஒரு இடம், மீன் சந்தை அதுகள் அமைந்த இடம். இந்த சந்திப்பு வந்து பாதை 40 சந்திக்கின்றோம். அந்த பாதையில் இடது பக்கம் சென்றால் எங்களுடைய வீடு. இன்று நல்ல காலநிலை, இன்று நல்ல வெயில், ஏறக்குறைய காலநிலை 60 பாகை அளவுக்கு ஒரு, நேற்று 23 பாகை குளிர், இன்று 60 பாகை. பாருங்கள், நேற்றைய குளிரிலிருந்து இன்றைய ஒரு அதிகரிப்பு, குளிர் அதிகரிப்பு எவ்வளவு தூரத்தில் இங்கே இருக்குதுண்டு. இது ஒரு பிரதான சந்தி. எரிபொருள் வந்து $4.17 $4, டீசல் வந்து $4.99 ஒரு கேலன். ஆகவே ஒரு லிட்டர் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் $1.10 அளவுக்கு ஒரு லிட்டர் விற்கின்றது. $1.10 என்று சொன்னால் இந்திய ரூபாய் மதிப்பின்படி பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு 75 ரூபாய் வரும். இலங்கை ரூபாய் மதிப்பின்படி பார்த்தீர்கள் என்று சொன்னால் 300 ரூபாய் அப்படி வரலாம். இலங்கை ரூபாயினுடைய மதிப்பு வந்து மிகவும் மோசமாக உயர்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அந்த விலை என்பது நிர்ணயிக்கப்பட முடியாத ஒரு நிலையில் இருக்கின்றது, அடிக்கடி மாறும். இருந்தாலும் எங்களை பொறுத்தவரையில் இந்த விலையேற்றம் எங்களுக்கு அதிகம்தான். நாங்கள் $2.50 அடித்து கொண்டிருந்தோம் நாங்கள் ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன். அதுக்கு பிறகு $3 $4 இப்போ உயர்ந்து விட்டது. இது இந்த வர்ற சந்திப்பில் நான் வலது பக்கம் திரும்பி என்னுடைய வீட்டுக்கு போக வேண்டும். இந்த வீதி அமைப்புகள் வந்து இங்கே வந்து எப்பொழுதுமே ஒரு ஒழுக்கமாகவும், வீதியில் வந்து எல்லோருமே சட்ட ஒழுங்கை கடைபிடிப்பார்கள். யாரும் வந்து மிக மோசமான முறையில் சட்ட ஒழுங்கை மீற மாட்டார்கள். நடைபாதை செல்பவர்கள் கூட, பாதசாரிகள் கூட அவர்களுக்குரிய அந்த பாதையின் ஊடாகத்தான் இங்கே வந்து நடந்து செல்வார்கள். இந்த பாதை ஓரங்களில் வந்து நடைபாதை ஓரங்கள், இந்த இப்பொழுது இவர் பாருங்க,
இவர் அந்த நடைபாதை ஓரத்தை அவர் வலிக்கிறார், அவற்றை வீட்டுக்கு முன்னாலே இருக்கிற நடைபாதை ஓரத்தை. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த நடைபாதை ஓரத்தை அவர்கள் துப்புரவு செய்யாமல் இருந்தால், இந்த இப்படி இங்கே இருக்குது பாருங்கள், இந்த வீட்டுக்காரர் இன்னும் அதை துப்புரவு செய்யலை. அப்படி அவர்கள் துப்புரவு செய்யாமல் இருந்து யாராவது அதில் வழுக்கி விழுந்து அவர்களுக்கு ஏதாவது காயங்கள் ஏற்படும் என்று சொன்னால், அந்த முழு பொறுப்பையும் அந்த வீட்டுக்காரர் தான் ஏற்க வேண்டும். அவருக்கு ஒரு இழப்பீட்டு காப்புறுதி அதற்காக வைத்திருப்பார்கள். என்னுடைய வீடு, நான் நடைபாதையெல்லாம் ஓரளவுக்கு வலித்து வைத்திருக்கின்றேன். இருந்தாலும் அதில் சறுக்கக்கூடிய தன்மை இருக்குது. இப்பொழுதும் அதுக்கு உப்பு போட வேண்டும். இதுதான் இங்கே உள்ள ஒரு நிலை. இந்த நிலையில் தான் நாங்கள் இந்த குளிர்காலத்துக்குள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இப்போ நேற்று நான் உங்களுக்கு போட்டதில் வந்து இந்த இடம் எப்படி இருந்ததுன்னு பாருங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு வெள்ளையாக எல்லா இடமுமே வெள்ளை வெள்ளையர் என்று பனி, இன்னும் அந்த குளிர் இன்னும் மாறவில்லை. இருந்தாலும் சூரிய ஒளி அதிகமாக இருக்கின்றபடியால், சூரிய ஒளி எங்களுக்கு இன்று அதிகம் கிடைக்கின்ற காரணத்தினால் ஒரு அழகான காலநிலையாகத்தான் இது இருக்கின்றது. தனித்தனி வீடுகளாக இங்கே வந்து இருக்கும். என்னுடைய வீட்டில் வந்து 2 பிரிவு இருக்கின்றது. ஒரு பகுதி வாடகைக்கு விடப்பட்டிருக்கின்றது. இந்த பகுதியில் மேலே 3 படுக்கை அறைகளும், கீழ் தளத்தில் வரவேற்பறை, சமையலறை, உணவு உண்ணும் அறை, அதுக்கு கீழே பேஸ்மெண்ட்டில் வந்து எங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் அங்கே செய்து வச்சிருக்கிறோம். இயந்திரங்கள், உடைகள் கழுவும் இயந்திரங்கள், அப்படி காய விடும் இயந்திரம் என்று. இப்போ இதில் நடக்கும் பொழுது மிக கவனமாக இருக்கணும். என்றால் சறுக்கி விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். பாதங்கள் கவனமாக வைக்க வேண்டும். சில நேரங்களில் எவ்வளவு அவதானம் இருந்தாலும் இந்த பாதைகள் வழுக்கி விட்டுரும். இந்த பாருங்கள், ஐஸ், இதுதான் சொல்கிற பிளாக் ஐஸ் வந்து பிளாட்டாக இருக்கும். அப்படியே சறுக்கி விட்டு அப்படியே காலை வந்து வச்சு அப்படியே சறுக்கி கொண்டு போகும். இதுதான் அழகான அப்பலாச்சியன் மலைத்தொடர் கிராமம், அதை சூழ உள்ள பாதைகள். மிக்க நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப்பை போட்டு ஒரு லைக்கை போடுங்க. இது மாதிரி தொடர்ந்து இன்னும் சில பிரதேசங்களில் வந்து உள்ள அமைப்புகள் எப்படி இருக்கின்றது, நில அமைப்புகள் எப்படி இருக்கின்றது, இங்குள்ள பாதை அமைப்புகள் எப்படி இருக்கின்றது, காட்டு வழி பாதைகள் எப்படி இருக்கின்றது, அமெரிக்காவினுடைய கிராமிய வாழ்க்கைகள் தொடர்ந்து செய்யலாம் என்று நான் நினைக்கின்றேன். உங்களுடைய ஆதரவும் அன்பும் இருந்தால் அது தொடரும். மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி. வணக்கம்.